ஓ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறோம்? கிருஷ்ண பலராமரோட கிருஷ்ணர் கிருஷ்ணர் டாபிக் ஒண்டிதான் நம்ம பேசுவோம், அதுல சந்தேகமே இல்ல. பட் பலராமர் பலராம் ராமரோட பேசணும் மத்தாச்சி. கிருஷ்ணா பலராம் ஓகே, தாமோதர் லீலையில அவரோட ரோல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரைட். சோ அதனால இப்ப கிருஷ்ணர் பலராமனோட ரோல் என்ன அப்படின்றத நம்ம ஒரு செகண்ட்ல பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம் என்னன்னா, பலராமோட ரோல் என்ன, பலராம் யாரு? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் என்றவர் கிருஷ்ணா. அப்போ பலராம் என்ன? பலராமும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட். ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, டிவோட்டி காடெட். இப்போ என்னடா அப்படின்னா, கிருஷ்ணரோட பவர் எவ்வளவு இருக்கோ திட்டத்தட்ட பலராமுக்கும் அதேதான். எல்லாருமே விஷ்ணு தத்துவக்கள். அதனால சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் கிருஷ்ணர்னா, சுப்ரீம் பர்சனாலிட்டி டிவோஷனல் காடெட் பலராம். அப்படி இருக்கிற அவர் இருக்கச்சே அவர் ஏன் சைலண்டா இருக்காரா, அவர் என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரைட். ஏன்னா கிருஷ்ணர் நம்ம பார்த்திருக்கோம், ஒரு விஷயம் கூட அவரால் கிருஷ்ணருக்கு அகெயின்ஸ்டா இல்ல, சின்ன விஷயம் கூட அவர் டாலரேட் பண்ண மாட்டாரு அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் போட்டு இருக்கிற எல்லாமே, அதாவது எல்லா நகைகளும் சரி, எல்லா உடைகளும் சரி, எல்லாமே அவர் உடம்புல இருக்கிறது எல்லாமே பலராமோட எக்ஸ்பான்ஷன். அவர் தான் ஆதி குரு. இப்போ பார்த்தோம் நேத்து எப்படிடா அவரோட கம்மலுக்கு அவ்வளோ பவரு. ரைட். நம்ம ரொம்ப அந்த ஷார்க் ஷேப், மீன் திமிங்கலம் ஷேப்ல இருக்கிற அந்த கம்மல் அவர் ஆடுறாராம். ஆடுறச்சையெல்லாம் அவர் முகத்தை உராசுது அப்படின்னு. பிம்பா மாதிரி இருக்குது. பிம்பான்றது ஒரு பூ. இந்த பூ எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு மாதிரி செவன்னு இருக்கும். அவரோட கன்னம் அப்படி இருக்கு, செவன்னு. சோ மத்த நகைகள் எல்லாம் பாக்குது. சரி, அதோட இல்லாம அவரோட முடியும் அவர் இப்படி இப்படி பண்றச்சே அவர் முகத்தை கிஸ் பண்றது. ஆனா அதாவது ஒரு சாட்டிஸ்பாக்சன், அவரோட முடி ஓகே அப்படின்னு. ஆனா இப்போ இந்த நகைக்கு இந்த பாக்கியம் கிடைக்கணும்னா அது யாரு அப்படின்னா, பலராம் சாந்த ரசை சேவை பண்றாரு அப்படின்னு. 5 ரசங்கள் இருக்கு. எல்லாருமே நான் எந்த ரசத்துல இருக்கேன், நான் எந்த ரசத்துல இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, பலராம் உண்டிதான் 5 ரசத்திலையும் சேவை செய்யற ஒரு அதிகாரம் படைச்சவர். அவர் உண்டிதான் அந்த மாதிரி பண்ண முடியும், வேற யாருமே 5 ரசத்தில் செய்யக்கூடாது. இப்போ என்ன அப்படின்னா, செய்யக்கூடாதுன்னு இல்ல, செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சச்சித் என்றத எட்டர்னிட்டி அண்ட் சித்தம் நாலேஜ் என்றது பலராம் கொடுக்கிறார். என்னடா சம்மந்தமே இல்லாம புத்தி அப்படின்னு சொல்றீங்களா? சினிமால டிராமால காட்டுற மாதிரி பலராம் ஒன்னும் முட்டாள் இல்ல. அவர் தான் சீஃப் கன்ஸ்ட்ரக்டர், ஆர்கிடெக்ட், கிரியேட்டர் ஆஃப் த பௌதிக உலகம் அண்ட் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். இப்படி இருக்கிற அந்த பலராம் என்ன பண்ணாரு? திருட்டில் பங்கேற்றினவர் இப்போ பிரச்சனையில் பங்கேற்கிறாரா, இல்ல அப்படியே நம்மள மாதிரி ஓடி போயிடுறாரா என்ற இந்த தாமோதர் லீலையின் வருஷன் தான் இது. இப்போ பலராம் கூடியே இருப்பாரு, சில தடவை அப்படி இப்படி போவார். ரைட். அப்படி இப்படி போன டைம்ல தான் இந்த லீலையே நடந்துச்சு. பிகினிங் அதே வீட்டுல இருக்கிற பலராம் இப்போ காட்சி ஆரம்பிக்க போறாரு. அதே பலராம் தான் நம்ம எல்லாரையும் ஆதி குருவா இருந்து இங்க உட்கார வச்சிருக்காரு. இங்க என்ன நான் சொல்றது, உங்க வீட்டுல இல்ல, நம்ம விருந்தாவன்ல. சோ நீங்க எல்லாம் இப்போ விருந்தாவன்ல கிருஷ்ணர் கட்டப்பட்டு போட்டிருக்கச்சே பலராம் எப்படி வராரு அப்படின்றத பாக்குறோம். நினைச்சு பாருங்க, பலராமும் குட்டி பலராம் தான். ஏன்னா கிருஷ்ணர் குட்டியானா பலராமும் குட்டியா தான் இருக்காரு. ஆச்சாரியர்கள் 2 வருஷம் கொடுக்குறாங்க. சிலர் 15 நாள் டிஃபரன்ஸ்ல இருக்காங்க இங்க அப்படின்னும், சிலர்கள் 7 மாதம் டிஃபரன்ஸ்ல அப்படின்னு. எப்படி இருந்தாலும் இவர் ஒரு குட்டியானா அவரும் ஒரு குட்டி. சோ குட்டியா தவளுண்டு சைஸ்ல வளர்ற பலராமும், கிருஷ்ணரோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்திருக்கோம், பீதாம்பரம். இவங்க 2 பேருக்குமே ஒரே லுக், ரிசம்லன்ஸ், டிஃபரன்ஸே இல்லை.
டிஃபரன்ஸ் வந்து கலர். பிளாக் அண்ட் ஒயிட் மூவி மாதிரி. இவர் பிளாக்னா இவர் ஒயிட். வர்றாரு அப்படியே அழகா கண்கள் வச்சுக்கிட்டு பெருசா, வெள்ளையா ஒரு முகம் வச்சுக்கிட்டு, இவரும் சுருட்ட முடி. சில தடவை இவருக்கும் பாத்தீங்கன்னா அந்த பீகாக் ஃபெதர் டெக்கரேஷன் இருக்கும், இல்லைன்னா மத்த ஃபெதர் டெக்கரேஷன்ல இருக்கும். அழகான ப்ளூ கலர்ல அவரு போட்டிருக்காரு வஸ்து. இப்போ நீங்க கேப்பீங்க ஏன் ப்ளூன்னா, கிருஷ்ணர் கலர் மாதிரியே இருக்கணும்ன்ற ஆசையில அவர் போட்டிருக்காரு. அதனாலதான் அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாமே ப்ளூவா இருக்கும். இப்போ அவர் வர்றாரு பாருங்க, ரெட் ஆயிடுச்சான் ஃபேஸ். எப்படி அப்படின்னா, அவர் பாக்குறாரு நம்ம கிருஷ்ணரை கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு. வந்துச்சு பாருங்க அவருக்கு ஒரு கோபம். கிருஷ்ணரை கட்டி போட்டது யார் அப்படின்னு கேக்குறது கூட எப்படி கேக்குறாருன்னா, என்னோட கிருஷ்ணரை கட்டி போட்டது யார்? கிருஷ்ணர் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? யாரு கிருஷ்ணர் கிட்ட யார் என்ன வேலை வச்சிருக்கீங்க? இதெல்லாம் என்ன சும்மா ஜோக்கா இருக்கா? தைரியம் இருக்கிறவங்க என் முன்னாடி வாங்க. நேருக்கு நேர், அதுவும் குட்டியா இருக்காரு, நினைச்சு பாருங்க, தவளூண்டு குழந்தை. நேருக்கு நேர் என்கிட்ட போட்டி ஆடணும்னா போட்டி போட்டு இது பண்ணுங்க. இந்த மாதிரி நான் இல்லாத டைம் எல்லாம் கிருஷ்ணரை கட்டி போட்டு சும்மா தைரியசாலின்னு பேரெல்லாம் எடுக்காதீங்க. தைரியம் இருந்தா யார் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு யாருன்னு தெரிஞ்ச அப்புறம் நான் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கிருஷ்ணரை என்ன பண்ணணும், நான் என்ன பண்றேன் அப்படின்றத பாருங்க, என்னோட பவரையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்படி பாக்குறாரு. பின்னாடி வந்து அம்மா நிக்கிறாங்க. இப்பவும் அதே கோவம் தனியில. ஏன்னா ஃபர்ஸ்ட் கட்டி போடுறது அம்மான்றதே தெரியாது. அம்மா அப்படின்றாரு. என்னடா அப்படின்றாரு. பலராம என்னடா சொல்றாங்கன்னா, யசோதா மாயி அவங்க அம்மாதான். ரைட், அம்மா மாதிரி. ஏன்னா ருக்மிணி ரோஹிணி மாதாஜி தான் அம்மானா, இவங்களும் வளர்த்தாங்க. ரைட், என்னடா உனக்கு வேணும்னா, அம்மா கிருஷ்ணரை கட்டி போனது யார் தெரியுமா? யாருன்னு சொல்லு. கிருஷ்ணர் யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு. யார் கட்டி போட்டாங்க சொல்லுமா, அதுக்கு முன்னாடி வந்து கிருஷ்ணர் யாரு சொல்லு. கிருஷ்ணரா யாருன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? எனக்கு தெரியாது, நீ சொல்லு அப்படின்னா. நான் சொல்றேன், அவர்தான் முழு முதல் கடவுள். ஓ அப்படியா, அப்புறம் அப்படின்றாங்க யசோதமையி. அவங்களோட சக்தி என்ன தெரியுமா? இந்த உலகத்தை, எந்த உலகத்தை, அவர்தான் ஆதி அனாதி. யசோதமை அப்புறம் மேல சொல்லு அப்படின்றாங்க. என்ன மேல சொல்றது? நான் சொல்லா எனக்கு பத்தாது. அனந்த சேஷா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவரோட புகழை நிறுத்த முடியாதாம். அதுவும் இல்ல, உனக்கு டைமும் இருக்காது. யசோதமை, எனக்கு நிறைய டைம் இருக்கு, நீ சொல்லு, மேல சொல்லு அப்படின்றாங்க. சொல்றேன். இந்த உலகத்தை படைச்சவரும் அவர்தான், காக்குறவரும் அவர்தான். அவரு எல்லா அவதாரங்களா வந்தாரு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து நரசிம்மரா வந்தாரு. 48 minutes, ரைட், இம்ப்ரெஷன், லாஸ்டிங் இம்ப்ரெஷன் 45 நிமிஷம் உங்க முகூர்த்தம் இருந்தாரு. ஆனா எப்படி வந்து போனார் தெரியுமா? அந்த அவதாரம் அவர்தான். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சத்தியயுகம், கிரேதா யுகம் அப்படின்னு. ரெண்டாவது வந்து நம்ம பாக்குறது நம்ம திரேதாயுகம். நம்ம கிரேதாயுகம்ன்றது சத்தியயுகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருத்தேயத்தை அப்படின்னு, கிருத்தேய யுகம்ன்றதுக்கு இன்னொரு பேரு. இன்னொரு அவதாரம் என்னப்பா, அதுவும் சொல்லனா சொல்றேன். ஒரு ஒரு யுகத்துக்கு ஒரு சாம்பிள் தான் சொல்ல முடியும். ஏன்னா டைம் இல்ல, எனக்கு இல்ல, அவருக்கும் டைம் இல்லையா. யசோதாமை, எனக்கு டைம் இருக்குறா அப்படின்னா, டைம் இருந்தாலும் டைம் நான் சொல்றது மணி இல்ல, நான் சொல்றது வந்து ஆயுசு பத்தாது. அதனால சாம்பிள் தான் சொல்றேன். சரி சொல்லு சாம்பிள. ராமரா பிறந்தாரு நம்ம திரேத்த யுகத்துல. ஓ அப்படியா? அப்புறம் துவாபர யுகத்துல, இப்பதான் இருக்கிற யுகத்துல கிருஷ்ணரா வந்திருக்காரு. அப்புறம் நான் எல்லாம் சொல்லிட்டே போலாம். ஹரியா பிறக்கிறவர் அவர்தான். பாவங்களை தீர்த்து நம்ம ஆசை, நம்மளோட மனசை திருடுறவரும் அவர்தான். அவர் என்னவெல்லாம் பிறந்தார் தெரியுமா? கபிலாவா பிறக்கிறாரு, எல்லாம் லிஸ்ட் கொடுக்குறாரு. கொடுத்துக்கிட்டே போறாரு. பாகவதத்திலேயே 22, 23 தான் சொல்ல முடியுது. 2வது சாப்டர், 3வது சாப்டர். யசோதமை, அப்ப தங்கள் யாரு அப்படின்னு. ஓ நான் தெரியாதா? நான் பலராம். அது எனக்கு தெரியும்டா. நீ யாரு? அச்சச்சோ, என்னோட ரோல் உனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் இருக்கேன். என்னன்னா, ராமரா வரைச்சே லக்ஷ்மணன், கிருஷ்ணரா வரைச்சே பலராம், ஃபியூச்சர்லயும் நாங்க வரப்போறோம். உனக்கு ஐடியாவே இல்ல. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, கிருஷ்ணரோட குளோரிஸ் எல்லாம் எழுதுறதுக்கு அனந்த சேஷா பாம்பா படையெடுத்து வந்தவனும் நான் தான். இந்த பூமியை தூக்கி வச்சிருக்கிறவனும் நான் தான். நாங்க எவ்வளோ அவதாரங்கள் எடுத்திருக்கோம்னு உனக்கு தெரியுமாமா அப்படின்னாங்க. தெரியாதுடா, தெரியவும் வேண்டாம். எதுக்குன்னா, இந்த 2 அவதாரங்களை நீங்க எடுத்துட்டு என்ன பண்றீங்க? உனக்கு ஐடியாவே இல்ல. எல்லா உலகமே எங்களை பாராட்டுது.
எல்லா அவதாரங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா யசோதமயி என் தலையில உட்காந்து ஆடிட்டு இருக்கீங்க. எல்லா அவதாரம் என் வீட்டுல வந்து என் தலையில ஆடினா இப்படிதான் இருக்கும் நிலைமை. என் நிலைமையா நினைச்சு பாத்தியா அப்படின்னாங்க. ஏன் இதை பத்தி சொல்ற? ஏன் இதை பத்தி சொல்றியா? கிருஷ்ணரை கட்டி போட்டது நான் தான் அப்படின்னா. நீயா? நீ எப்படி பண்ணுவ? நான் தான் சொன்னனே எல்லா அவதாரங்களும் நாங்க தான் அப்படின்னு. அதான் இந்த அவதாரம் எல்லாம் என்கிட்ட வந்தா இப்படிதான் நான் கட்டி போடணும். நீ வா, உன்னையும் கட்டி போடுறேன்னா நானா அப்படின்றாங்க. ஆமா, நீதான் ஒரு அவதார அவர் அவதாரி, நீ அவதாரங்கள் அப்படின்னு சொல்ற இல்ல, வா நீ தானே அப்போ சப்போர்ட்னு சொல்ற, ஜென்ம ஜென்மமா யுக யுகமா அப்படின்னு. அம்மா என்னமா சொல்ற? அவர் டோன் மாறிச்சு. கையில அந்த பொறம்பு பெரம்பும் இருக்கா இல்ல கையில சமையல் செய்யற இது இருக்கான்னு தெரியல, பட் கை என்னமோ யசோதா மைது இப்படி இருக்கு. பலராம் அப்படி இருந்தவர் வந்து இப்ப வந்து என்னம்மா அப்படி அவர் அச்சோ கட்டி போட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு. இப்போ வந்து நம்ம என்ன நினைப்போம், பல்ராம் எஸ்கேப் ஆயிட்டாரா அப்படின்னு. இதுதான் நம்மளுக்கும் பல்ராமுக்கும் டிஃபரன்ஸ். என்னன்னா அவர் சேவ மனப்பான்மையில இருக்காரு. அவரு கட்டி போடணும்னா தாராளமா கட்டி போடப்படுவார், அவருக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னை கட்டி போட்டா பிளான் 1 ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ பிளான் 2 ஏதாவது போடணுமே நம்ம. அந்த பிளான் 2 என்ன போடணும், கட்டி போட்டிருந்தா பிளான் 2 எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் அவர் என்ன சொல்றாரு, அடங்கி போறாரு. அம்மா பாசத்திலயும் அடங்குறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிஜமாவே இந்த விஷயத்திலயும் அடங்குறாரு. இப்போ மறுபடியும் கேட்பீங்க, பலராம் ஆக்டிங்கா? அவர் தான் பார்த்தாரு யசோதா மாயி பூமியா, அவர் கிட்ட வர்றாரு. அதாவது யசோதா மாயோட கிருபா யசோதா மாயி மேல, அவங்க கிருபா இல்ல, அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்களே அன்றச்சே கிருஷ்ணர் ரொம்ப தூரமா இருக்கச்சே அந்த பூமியை வந்து சுருக்குவார் அவர் தான். அப்புறம் கிட்ட அரிச்சே எக்ஸ்பேண்ட் பண்றாரு அப்படின்னா அந்த டைம் அந்த ரோல் எடுக்கிறாரு. இப்போ அவரோட ரோல் என்னன்னா எல்லாத்தையும் மறந்து யாருது என்ற அந்த கோபமும் அந்த பாசமும் டாமினேட் ஆகுது. இப்போ ஸ்ட்ராட்டஜி திங்க் பண்ணிட்டு அம்மா மேல கொஞ்சம் பயமும் இருக்கு, என்னையும் கட்டி போட்டாங்கன்னா நான் எப்படி கிருஷ்ணரை காப்பாத்துறது, அவருடைய ஆலோசனை யோசனை எல்லாமே. யசோதா மாயி மறுபடியும் சொல்றாங்க, எல்லா அவதாரம் வந்தா நான் என்ன பண்ண முடியும், என் நிலைமைய நினைச்சு பாரு, இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா அப்படின்றாங்க. அம்மா இல்லம்மா நான் போறேம்மா, நான் போய் சைலண்டா விளையாடுறேம்மா அப்படின்னு. இப்ப வந்து என்னன்னா, பார்ட்னர் இந்த கிரைம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இங்கிலீஷ்ல, அவர் தான் பல்ராம். ஏன்னா பல்ராம் தாவு என்னன்னா எல்லா தப்புகளையும் திருட்டுகளையும் பிரச்சனைகளையும் பலராம் இன்வால்வ் ஆயிருப்பாரு, ஆனா ஆக மாட்டாரு. அது எப்படின்னா இப்பவும் நடக்குதான். கோபிகள் பிரச்சனையில எல்லாம் வந்து ஏதாவது இருந்தா பல்ராம் வந்து கேட்பாங்களாம், நீங்களும் எப்படி பண்ணீங்கன்னா, என்னம்மா நானா நானா அப்படி பண்ணுவேன், நீங்கெல்லாம் என்னோட குழந்தைங்க மாதிரி என் சகோதரர்கள் மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஆமா தாகுனா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாராம். ஏன்னா பலராமோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு பயங்கரமான டேலண்ட் இருக்கு, பலம் எல்லா விதத்திலயும் அவருக்கு இருக்கு. எப்படின்னா உடம்புல ஒண்டி இல்ல, மனசாலையும். அவர் வந்து எந்த டைம் எந்த சிச்சுவேஷன்ல எப்படி யார்கிட்ட ஒரே டைம் பிஹேவ் பண்ணணும்னு தெரியும். அவ்வளவு கோபம் இருந்தாலும் இப்ப யசோதா மை கிட்ட என்ன டோட்டலி 20 ஒரு செகண்ட் ஒரு க்ஷணத்துல சரண்டர் ஆயிட்டு, இல்லம்மா நான் போயிட்டு வரேம்மா, எனக்கு என்னமா தெரியும், நீ பண்ணா கரெக்ட் தாம்மா, நான் போய் ஏதோ ஒரு மூலையில உட்கார்றேம்மா அப்படின்னு. யசோதா மைக்கு ஐயோ எவ்வளவு சமத்தான குழந்தை, எனக்கும் இருக்கானே பாருங்க, என்னை வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்துறான், இப்படி இருக்கணும் குழந்தை, கோபம் வந்தாலும் அப்படி ஒரு செகண்ட்ல எப்படி இறங்கிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்படி சமத்தா போறவன் கிருஷ்ணர் பாக்குறான், போறவன் என்னடா ஏதோ கைட்டி விட்டுட்டு போவானேன்னா கைட்டி விடாம போறானே அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ரெக்கமெண்டேஷன் மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுவாண்டி கைட்டி விடுறான். அம்மா போயிட்டாங்க, கைட்டி விடுறான்னா அவங்க எல்லாம் அச்சச்சோ நாங்க எங்க கைட்டி விடுறது, பலராமே கைட்டி விட முடியல, நாங்க எங்க அப்படின்னு போறாங்க. நாங்க வேணா போய் பலராம் கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்றோம் அப்படின்னு போறாங்க. பலராம் யோசிச்சு இருக்க என்ன பண்றது போ அப்படின்னு. கிருஷ்ணரையும் விட முடியாது, அம்மாவையும் விட முடியாது. இப்போ நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன், கிருஷ்ணரை வந்து தாமோதரா, தாமா அப்படின்னா கயிறு, உதரா அப்படின்னா வயிறு, என்னென்னமோ உலகத்துல அப்ரிஷியேட் பண்ணி பார்த்திருப்பீங்க. ஆனா கயிறு அப்ரிஷியேட் பண்றது இந்த ஒரே ஒரு லீலையில தான். என்னமா கயிறு, என்னமா புண்ணியம் வாங்கின கயிறு. இப்ப இந்த கயிறு வந்து 2 இன்ச் ஷார்ட்னு சொல்லு, 1 இன்ச் வந்து அவங்களோட எஃபர்ட்ஸ், பிரயத்தனம், நம்ம பாஷையில சொல்லணும்னா சாதனை. இன்னொன்னு வந்து கிருஷ்ணரோட கருணை. இது வந்து கட்டிப்பட்ட முடிஞ்சதுக்கு ஈஸி ரெக்கமெண்டேஷன் வந்து ராதா ராணியோட ரிப்பன் சொன்னேன், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் என்ன மாதிரி ராதா ராணி ஏன்னா இது ஞாபகம் வச்சுக்கோங்க,
வராரு பலராம். வந்துட்டு கிருஷ்ணா அப்படின்னா, அண்ணா பாரு நான் என்ன கட்டி போட்டாங்க. கிருஷ்ணா நீ worry பண்ணிக்காத, நான் இருக்கேன் இல்லையா, நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே உனக்கு நடக்காது, உனக்கு தெரியும் இல்லையா. ஆமாண்ணா, உன்னைய நம்பிதான் நான் இருக்கேனா, வாண்ணா கொஞ்சம் கழட்டி விடுனா அப்படின்னு. டேய் நான் சொல்ற பேச்சு கேக்குறியாடா, நீ கழட்டி விட்டுறேன்னா. அண்ணா நீ பேச்சு எப்ப நான் நீ சொல்றத நான் வந்து கேட்காம இருந்திருக்கேன். லக்ஷ்மண ரேகா போட்டா சீதா வேணா கிராஸ் பண்ணுவாங்க, ஆனா நான் வந்து கிராஸ் பண்ணதே இல்லைண்ணா, உனக்குதான் தெரியுமே அப்படின்னு. ஆமாடா நீதாடா செல்லம், என்னோட கிருஷ்ணர்னா நீதாடா அப்படின்னாங்க. அண்ணா இப்ப கைட்டி விடுனா, அப்புறமா நான் பேசுறேன். டேய் நான் கைட்டி விடுறேன்டா, ஆனா ஒரே ஒரு விஷயம் ஒண்டி சொல்லணும். ஆனா நீ கைட்டி விடுனா அப்புறம் மத்த விஷயங்களை பேசிக்கலாம்னா அப்படின்றான். டேய் ஒரு செகண்ட் நான் சொல்ற பேச்சு கேளுடா. சொல்லுண்ணா நான் கேக்குறேண்ணா, அம்மா வரத்துக்குள்ள சீக்கிரம் சொல்லுண்ணா. நான் பலராம் சொன்னா, டேய் நான் உன்னை கைட்டி விட்டுறேன். ஆ நான் கைட்டி விட்டோன்னே நீ என்ன பண்ணணும், நான் சொல்ற பேச்சு கேட்பேல்ல அப்படின்றான். சொல்லுண்ணா, பேச்சு கேளு கேளு, நீ என்ன பேச்சு சொல்லுண்ணா அப்படின்னு. சொல்றேன்டா, நான் கைட்டி விடுவேனா. ஆஹா, ஓகேண்ணா, கைட்டி விட்டனே நீ என்ன பண்ணுவியா, தெரியும்ண்ணா நான் என்ன பண்ணுவேன்னு. நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு உண்டு இல்லடா, எனக்கும் தெரியும். நீ கைட்டி விட்ட உடனே குடு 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 குடுன்னு போய் வெண்ணெயை திருடுவேன். கரெக்ட் தானே, கரெக்டுண்ணா, நீதான் நீ புரிஞ்சு வச்சிருக்கேனா, அதுதான் பண்ணாதேன்னு சொல்றேன். அண்ணா உனக்கு என்ன ஆச்சு, கேளுடா, நான் நல்லா கைட்டி விடுறேன். நீ வந்து என்னெல்லாம் சேஷ்ட பண்ணியோ அதனாலதான் உன்னை கட்டி போட்டிருக்காங்க. இப்போ சமத்தா திருடுறது, வம்பு இழுக்கிறது, குரங்குறோட வேலை செய்யறது, இந்த மாதிரி வெண்ணைய உடம்புல பூசி எல்லாத்து மேல பூசுறது எல்லாம் நிறுத்திக்கோ அப்படின்னு. கிருஷ்ணன், அண்ணா நீயா நான் சொல்றேன் இத. பலராம், நான் தாடா சொல்றேன். ஆனா உனக்கு என்னன்னா ஆச்சு, ஒன்னும் ஆகலடா, புரிஞ்சுக்கோடா, புரிஞ்சிக்கோ, புரிஞ்சு செயல் செய். நான் உன்னோட அண்ணன், அண்ணன் சொல்ற பேச்ச நீ கேட்கணும். அது சொன்னி சரி சொல்லு, நான் கைட்டுறேன். இப்படி பாக்குறேன். என்னன்னா ஏதாவது மாத்துவியா, அதெல்லாம் இல்லடா, இப்போ நான் கைட்டுறேன், ஆனா நீ நல்ல சமத்தா உட்காரணும். அப்போ என்னன்னா பர்பஸ் எனக்கு, நீ கைட்டவே வேணானா, அப்படியே நான் கட்டியிருக்கேன். என்னடா நீ கைட்டவே வேண்டானா, என்னோட மெயின் வேலையே நீ வந்து வேஸ்ட் பண்ணிட்டே. கைட்னாலே நான் போய் திருடணும், மெயின் ஒர்க் அது. நான் வந்து வெண்ணெய் திருடுறச்சே எனக்கு கஷ்டமா இருக்கும், ஏன்னா நான் வந்து கீழே இருந்தா ஒழுங்கா திருடிட்டு போயிடுவேன். நானா உடைக்கிறேன், அவங்க மேல கட்டி வச்சிருக்காங்க, நான் குட்டியா இருக்கேன். நீயும் ஹெல்ப் பண்றேன்னு மேல ஏறுற, ஆனா நீ ஒரு 2 அடி இருக்கேன், நான் 2 அடி இருக்கேன், 4 அடி தாழ மாட்டேன்றோம். இன்ஃபேக்ட் அது கூட இல்ல. அப்போ நான் எப்படி நான் போய் உடைப்பாம பண்ண முடியும், நீயே நினைச்சு பாரு. டேய் அதெல்லாம் முடியாதுடா, நீ பண்ண மாட்டேன்னு சொல்லி கைட்டுறேன். வேண்டாண்ணா, விட்டுடனா, உனக்கு எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை, நீ என்னை கைட்டவும் வேணாம், நான் போகவும் வேணாம். நீ வந்து கைட்டி இந்த மாதிரி கண்டிஷன் போடுறதுக்கு என்னோட மெயின் ஜாபே இல்லைன்னா அப்ப நான் கைட்டி என்ன பிரயோஜனம், என்னோட பிறப்புக்கு பிரயோஜனமே இல்லை, நான் இங்கே கட்டி போட்டே இருக்கேன். கன்ஃபார்மாடா, கன்ஃபார்ம். நான் போட்டா நீ போனா கைட்டி விட்டு போனா, ஏய் கண்டிஷன்டா, வேண்டாம் எனக்கு கண்டிஷன் எல்லாம் போட்டா எனக்கு பிடிக்காது, எனக்கு கண்டிஷனே பிடிக்காது. அப்போ நீ கட்டைக்குள்ளேயே இருக்கியாடா, நான் இருக்கேன், சரிடா டாட்டாடா அப்படின்னு. சரி போ, எப்படி இருந்தாலும் கைட்டினாலும் நீ சொல்றதெல்லாம் நான் பேச்சு கேட்காம இருக்க மாட்டேன், நீ கேட்டு நான் பிரயோஜனமே எனக்கு இல்லை, நான் வரலப்பா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பலராமும் கிளம்பிடுறாராம். இப்போ நம்ம எல்லாம் நினைப்போம், இவ்வளவு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் டிவோட்டி பலராம் ஏன் இந்த கண்டிஷன் போட்டாரு. என்ன மாதாஜி நீங்க போன வருஷம் இதெல்லாம் சொல்லலையே, இதோட விட்டுட்டீங்க, நான் சிரிச்சுட்டு ஜாலியா இருந்தோனே அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கும். பலராம் வந்து மோஸ்ட் ஆஃப் த டைம் அவர் வந்து சாக்கிய பாவனா ஃப்ரெண்ட்ஷிப் பண்ற பாவத்துலதான் இருப்பார். ஆனா நான் ஆல்ரெடி சொன்னேன், சாந்த பாவமா நகையாவும் இருக்காரு, அவர் எப்படி வேணா இருப்பார். தாசிய பாவமா சேவையும் செய்வார், சாக்கிய பாவமா சேர்த்து ஆடுறாரு, வெள்ளைய திருடுறாரு, எல்லாம் பண்றாரு. இப்போ ஏன் இந்த கண்டிஷன் போட்டாரு, இது தப்பு இல்லையா அப்படின்னு தோணும். எங்கேயோ தோன்றச்சே ஒரு ரீசன் இருக்கு. அவர் வந்து வாத்சல்ய பாவம் எடுக்கிறாரு. ஏன் மாதாஜி வாத்சல்ய பாவம் எடுக்கணும், கம்முன்னு இருக்க வேண்டியது என்னன்னா, இந்த லீலையே வாத்சல்ய பாவத்தில் ஆடப்பட்ட ஒரு லீலை. யசோதாமையை கட்டி போட்டிருக்காங்க, ஆனா ஒரு பாவத்தை விட இன்னொரு பாவம் உயர்ந்தது. சாக்கிய பாவத்தை விட என்ன சொல்லுவோம், அதாவது நம்ம சாந்த பாவத்தை விட தாசிய பாவம் உயர்ந்தது. அதனாலதான் வேலை பண்றவங்க கம்மல் எல்லாம் கைட்டி முடியும். தாசிய பாவை உயர்ந்தது. தாசிய பாவத்தை விட ஸ்நேக பாவை இன்னும் உயர்ந்தது. ரைட், ஸ்நேக பாவத்தை விட பாத்தீங்கன்னா, அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனுக்கு நிறைய கண்ட்ரோல் இருக்கும் மத்தவங்களை விட. ஸ்நேக பாவத்தை விட வாத்சல்ய பாவம் உயர்ந்தது. எப்பவுமே இருக்கிற பலராம்
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மோட்ல இருக்கறச்சே அவரால கைட்ட முடியாது. ஏன்னா இது வாத்சல்ய பாவத்தில் கட்டப்பட்ட அந்த முடி. அதனால அவர் கைட்டணும்னா அந்த வாத்சல்ய பாவம் எடுக்கணும். வாத்சல்ய பாவம்னா என்ன? அது என்ன ரூலா? இல்ல. ரூல் நல்லதுக்கோசரம் பண்ற ஒரு ரூல். அதனால அவர் என்ன சொல்றாரு, ரூல் போட்டு கட்டுப்படுத்தணும்ன்ற எண்ணம் எல்லாம் அவருக்கு இல்ல. அவர் சமத்துதான். ஆனா அவர் அந்த ரூல் இவர் ஒத்துக்கிட்டா கைட்டுவாரு. இல்லைன்னா அவராலையும் கைட்ட முடியாது. ஏன்னா இந்த பாவம் அவர் சாக்கிய பாவத்துல இருந்து பண்ண முடியாது. அவர் அந்த உயரணும். வாத்சல்ய பாவத்துக்கு போனாதான் அம்மா போட்ட கயிறை அந்த வாத்சல்ய பாவமா அண்ணன் ஸ்தானத்துல இருந்தும் வாத்சல்ய ரோல் எடுத்து கைட்டுறாரு. இப்போ லாஜிக்கலி பாத்தீங்கன்னா அம்மா கூட ஏண்டா கைட்டினா, அம்மா நான் சொல்லிட்டேமா உன் பாருமா சமத்தா உட்காந்துருக்கான், நான் அதெல்லாம் கண்டிஷன் போட்டேன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க, கரெக்டா நான் கட்டி போட்டாதான் முடியுது, நீ கைட்டினாலும் கட்டி போட முடியுது கிருஷ்ணரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரால் கைட்ட முடியாத ரீசன் இன்னெபிலிட்டி இல்ல, அவர் அந்த பாவம் எடுக்கணும். அது கிருஷ்ணர் என்ன மறுபடியும் லீலா சக்தி அவரை கன்ஃபியூஸ் பண்ணி இவன் என்னடா கண்டிஷன் போடுறான், இவன் கண்டிஷன் நான் ஏன் கேட்கணும், நம்ம எல்லாம் பண்ற மாதிரி என்ன நம்ம அகங்காரத்தில் பண்றோம். இவர் இதுவும் லீலை, திருடுறதும் லீலை, கொலை பண்றதும் லீலை, இதுவும் லீலை. சோ பலராமான அவர் எப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்னு. இதை விட முக்கியமானது அந்த தாமோ என்ற அந்த கயிறை கும்பிடுறோம் எதுக்குன்னா, அந்த தாமோவா இருக்கிற அவரும் பலராம் தான். அப்போ அந்த அந்த மோட்டார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல்லு கட்டி போடுறாங்களே அதுவும் பலராம் தான். சோ கிருஷ்ணரோடையே இணைஞ்சு எல்லா விதத்தில் சேவை செய்து அவரை கட்டி போட்டிருக்கிறன்னு தெரிஞ்ச அவர் கட்டி வச்சிருக்கிறதும் பலராம் தான். கட்டி போட்டது யசோதா மையா இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் பலராம் அங்கே இருக்காரு. நம்ம கண்ணில் தெரியிற ஒண்ணு பலராம் விட்டு போயிட்டாரா அப்படியோ, இல்ல ஓடிட்டாரா அப்படின்னோ, பயந்தாரா, சண்டை போட்டாரான்னு பார்க்கலாம். ஆனா ஒரு க்ஷணமும் கிருஷ்ணர் கிட்ட எல்லா விதத்திலும் சேவை செய்யற அந்த பலராம் கிட்டையும் நாம் கும்பிடுறோம். ஏன்னா அவர் அந்த ஆதி குருவா இருந்து அந்த கிருஷ்ணருக்கே ஐடியா கொடுத்து ஹெல்ப் பண்றச்சே, கிருஷ்ணர் கிட்ட போறதுக்கு நம்மளுக்கு ஐடியா கொடுக்க மாட்டாரா? அப்படி கொடுத்ததுதான் இந்த தாமோதர் மந்த்ல நம்ம எல்லாம் கதை ஒன்னா சேர்ந்து கதை பேசணும் அப்படின்னு. அந்த பலராமுக்கு கும்பிட்டை வச்சுட்டு அந்த தாவும் நம்ம பக்தியை சேர்த்து கிருஷ்ணரோட நம்மளை சேர்த்து வச்சிட சொல்லி நம்ம பிரார்த்திக்கிறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே ரே. ஜெய் பாலராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிருந்தாவனுக்கு போயிட்டீங்களா, வந்துட்டீங்களா? கண்ணாலே பார்த்துட்டோம். பலராமரும் கிருஷ்ணரும் பேசுறது. நல்லா இருந்தது dialogue அந்த மாதாஜி. சின்ன குழந்தை வயசுலயே நல்லா பலராம மாத்தி மாத்தி நல்லா பேசுனீங்க. பலராம் தாவு ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஒரு டிராமா பார்த்த மாதிரி இருந்தது. ஹரே கிருஷ்ணா. அதுவும் அந்த குழந்தை வயசுலயே பேசுறீங்க மாதாஜி. ரொம்ப அந்த அருமையா இருக்கு. நல்லா நல்லா மிகவும் நல்லா இருந்துச்சு. மிகவும் நல்லா நல்லா வாய்ஸ மாத்தி மாத்தி பேசுனீங்க. கண்டினியூஸ் ரொம்ப ஸ்பீச் நல்லா நீங்க இருக்கு. கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. கண்டினியூஸ் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே உங்க கிருஷ்ண மாதாஜி. முகம் தான் மாதாஜி எங்களை அந்த கதைக்கு உள்ளேயே கொண்டுட்டு போகுது. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இதுவும் பலராமோட செயல் தான். அதாவது நான் கதை சொன்னா, எனக்கு சுவாசன்யமா நான் கதை சொல்லணும்னா நீங்க எல்லாம் ஆசையா கேட்டாதான் நான் சொல்லுவேன் அப்படின்ற பிளானும் பலராம் போட்டு இங்க கூட்டிட்டு உங்களை எல்லாம் உட்கார வச்சு இத்தனை பேர் இருந்தா அப்பந்தான் இந்த ரசரங்கினி ராதிகா தேவிதாசி சேவை செய்யறாளோ இல்லையோ, அட்லீஸ்ட் கதை தான் சொல்ல முடியும் அவளுக்கு தெரிஞ்சதை. அந்த பேர்லயாவது 4 தடவை கிருஷ்ணர் பேரை சொல்லட்டும்னு ஸ்ட்ராட்டஜி போட்டதும் கிருஷ்ணர் தான். அதனால அந்த கிருஷ்ணருக்கும் அந்த பலராமுக்கும் நம்ம கூப்பிட்டுட்டு நம்ம தாமோதர் ஆர்த்தியை கண்டினியூ பண்ணோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி. அந்த பாவம் சொல்றீங்க பாருங்க, என்னை கட்டி போட்டு அந்த ஆக்சனோட சொல்லும் போது மாதாஜி அவ்வளவு ரொம்ப ரொம்ப ஹாப்பி மாதாஜி. நாங்க படிப்போம் செய்வோம். இந்த ஆக்சனோட சொல்றது ரொம்ப ரொம்ப சூப்பர் மாதாஜி. பண்றேன்னு எனக்கு தெரியல. எனக்கு அது பேசச்சே உங்களோட பழகிடுச்சு இல்லையா? இந்த பாவம் உங்க மூஞ்சில அப்படியே வருது மாதாஜி. அந்த பாவம் அப்படியே வருது. கூட வரல மாதாஜி. ஆனா அந்த அளவு நீங்க சொல்றீங்க மாதாஜி. வெரி வெரி சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு இதுவும் ஒரு இன்க்விசிட்டிவ்னஸ் நம்ம பாக்கணும் இல்ல. அர்த்தாச்சி ஜிக்னாஷி எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அது எனக்கு கூட போன வருஷம் சொல்றச்சே எனக்கு இது தெரியாது. பலராம் டாடா பை பை சொல்லிட்டு ஏன் போனாருன்னு அதுக்கப்புறம் தான் ஆச்சாரியர்கள் படிச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் பலராம் சால்வ் பண்ணுவார் எந்த பிரச்சனையா இருந்தாலும். அதாவது கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாரோ நடக்கணும். இங்க கிருஷ்ணரோட சங்கல்ப சக்தி என்ன, கட்டி போடக்கூடாது. ஆனா கிருபா சக்தினால கட்டி போட்டாரு. இப்ப மறுபடியும் விளையாடணும்ன்ற ஆசை வருது. ஏதாவது ஒரு மீன்ஸ் அவர் ட்ரை பண்ணுவாருல்ல.
அந்த ட்ரெயின் வந்து பலராம் வர்றாரு. அப்ப ஏன் பலராம் வந்து பின்வாங்குறாரு? பின்வாங்கல. இவர் ஏன் கண்டிஷன் போடுறாரு அப்படின்னு நமக்கு தோணும். ஏன் அப்படின்னா அவர் அந்த கண்டிஷன் இவர் ஒத்துக்கிட்டாதான் இவரால அந்த வாத்சல்ய பாவல போய் கட்ட முடியும். வாத்சல்ய பாவல கட்டின அந்த கயிறு, ரைட்? ஏன்னா அவங்கதான் டாமினேட்டிங். கேட்பீங்க, இல்லையே மாதாஜி மாதிரிய பாவமும் இருக்கேன்னு. பட் டாமினேட்டிங் பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் லீலாவோட மேஜர் லீலா வந்து வாத்சல்ய பாவல டாமினேட் ஆகுது. சோ அந்த பாவத்துல போனாதான் அவர் நெக்ஸ்ட் அட்டெம்ப்ட் பண்ண முடியும். சிநேகித பாவனா இருந்தா பலராம் தேவையில்லையே, மத்த சிநேகிதர்களே கட்டிடலாமே. அதனால இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, இது வந்து சம்பந்தத்தை குறிக்கிறது. இது இட்ஸ் ஜஸ்ட் நாட் அன் ஆர்டினரி ஸ்டோரி. இது வந்து கயிறு கட்டினா மாதாஜி அவன் யார் வேணா கட்டுவேன், என்ன விடுங்க நான் போய் கட்டிடுவேன் அப்படின்னு. யாராவது கட்டினீங்களா? விருந்தாவன்ல இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கீங்க, யாராவது ஒருத்தராவது அட்டம் பண்ணீங்களா? நம்மளால அட்டம் கூட பண்ண முடியல. அந்த எண்ணமாவது இருந்துச்சா? நைஸா போய் கிருஷ்ணரை கைட்டி விடலான்னு தோணுச்சா? எவ்வளவு குறுக்கு வழியில எல்லாம் நம்ம திங்க் பண்றோம். இதெல்லாம் திங்க் பண்ணுமா? முடியல நம்மளால. அந்த யோசனை கூட வரல. இப்ப நான் சொல்லிட்டேன்னா நீங்க எல்லாம் ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணுவீங்க. சோ ஏன் முடியலன்னா நம்ம அந்த பாவத்துக்கு போனா நம்மளாலையும் முடியும். அதனாலதான் நான் இதை சொன்னேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, தாயினுடைய கோபம் இருக்குது. பலராமது கேட்டா ஒத்துக்க மாட்டாங்க அம்மா. இது கோவம்ன்றதை விட பாசம் பிரபு. ஒரு மிக்ஸ்டு பயத்தோட பாசம். வெளியில தான் கோவம் காட்டுறாங்க. She is expressing her anger in a, இப்போ கிளாஸ்ல கூட பாத்தீங்கன்னா யூசுவலா எனக்கு கோவம் வராது, ரைட்? ஆனா வேணும்ட்டே சில தடவை வந்து எல்லாரும் கவனம் இருங்க அப்படின்னு எதுக்கு சொல்லுவோம்னா, அப்படி சொன்னாதான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றதால அந்த பாவத்தை எடுப்போம், ரைட்? அட்லீஸ்ட் நான் வந்து ஜென்ரலா வந்து கோவம் எனக்கு வந்து கிளாஸ்ல வராது. அப்படியே வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வெளில காட்ட மாட்டேன், வெளில வராது எனக்கு. அப்போ வேணும்ட்டே காட்டுறது என்னன்னா சும்மா அப்ப வந்து ஏன் மாதாஜி அப்போ நீங்க ஆக்டிங் பண்றீங்கன்னா, ஆமா சில தடவை வந்து ஒரு செஷனை கண்ட்ரோல் பண்ணணும், ஒரு விஷயம் பண்ணணும். யாரையாவது 2 பேர் சண்டை போட்டாங்கன்னா எதுக்குன்னா கொஞ்சம் நீங்க கவனம் இருங்க, நான் பேசுறேன்ல அப்படின்னு நம்ம சொன்னாதான் அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி அந்த கோபமான பாவத்தை காட்டாதா, இல்லைன்னா அவங்க வந்து பலராமோடையும் என்ஜாய் பண்றாங்க, கிருஷ்ணரோடையும் என்ஜாய் பண்றாங்க, ரைட்? சோ பிரபு சொன்ன மாதிரி கோபம்ன்றதும் அவங்களோட பாவம். ஏன்னா அப்போ கோபம் இருந்ததா இந்த பையன் வந்து இல்லைன்னா கோவம் மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணலாம். எனக்கு சின்னப்பா ஒருத்தங்க ஞாபகம் இருக்கு. என் கசின் வந்து என்னோட ஆண்டிக்கு சம கோவம் வரும். என் கசினும் சின்ன குழந்தை இருக்கச்சே சுட்டியா இருப்பாங்க. அதனால அவங்க சம கோவத்துல இதெல்லாம் தூக்கி போடுவாங்க, கரண்டி எல்லாம். ஏன்னா அது ரியல் கோவம், கண்டினியூ ஆகும். யசோதா மைதி பாருங்களேன், அந்த கையில வந்து குச்சி இருக்கு, அந்த குச்சி வந்து அவன் அழுதானவனே தூக்கி போட்டுறாங்க. பிடிக்க கூட இல்ல, பின்னாடி போய் பிடிக்கிறாங்க, அது வேற விஷயம். பட் ஃபைனலி வந்து அவங்க அந்த குச்சி கூட ஃபர்ஸ்டே தூக்கி இல்லையா? சோ அந்த பியூட்டி வந்து நம்ம மறக்கவே முடியாது அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். சோ அவர் செய்யற ஒவ்வொன்றையும் என்ஜாய் பண்றாங்க மாதாஜி, சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ள. பட் வெளியில கோவப்படுறாங்க என்ஜாய் பண்றாங்க. நீங்கெல்லாம் வந்து போய் வைகுண்டமே வருது வாயில எதுன்னு தெரியல. விருந்தாவன் ரெண்டும் ஒண்ணுதான் வச்சுக்கோங்க. விருந்தாவன்ல போயிட்டு இப்போ நீங்க ஜாலியா இருக்கீங்கல்ல, அதே மாதிரி அந்த கோபிகள் எல்லாம் பாக்குறாங்களா, சிரிப்பு வருது அவங்களுக்கு. சீரியஸா போயிட்டு இருக்கச்சே மத்த கோபிகள் சிரிச்சாலும் சிரிப்பு காட்ட மாட்டாங்க. ஏன்னா யசோதமை இங்க ரன்னிங் ரேஸ்ல இருக்காங்க, படத்துல இருக்காங்க. சிரிச்சா என்ன ஆகும் யசோதமைக்கு? அதனால சிரிப்பெல்லாம் கட்டுப்படுத்துவாங்களா அவங்க. அவங்க சந்தோஷம் கட்டுப்படுத்திட்டு அப்படியே ரொம்ப என்னடா பண்றது அப்படின்னு ஒரு டிராமானா அந்த பாவத்தை காட்டுறாங்க. அதே மாதிரிதான் இங்க யசோதமையும் அவங்க கோவமா இருக்கிற மாதிரி பாவம். இல்லைன்னா ஈன்னு சிரிச்சிட்டாங்கன்னா நம்மளே பண்ணுவோம்ல பசங்களுக்கு. இப்போ என் பொண்ணு கூட ஏதாவது போக கூடாதுன்னா நோ ஜெசி, நோ மீன்ஸ் நோ அப்படின்னு. வாட் அப்படின்னா பங்கே பிஆர் சிட்டியர் அப்படின்னு சின்ன குழந்தையா இருக்கச்சு. அப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்பவும் அதே டைலாக் தான். எதுக்கு நான் கோவமா அப்படின்னா இல்ல, திரும்பின உடனே சிறிதோட சிரிப்பு கூட வரும். ஆனா சிரிச்சோம் வச்சுக்கோங்களேன் காலி ஆயிடும், ரைட்? 1-2 தடவை நான் சிரிச்சிட்டு கூட இருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் நமக்கு தெரியுமா அவளும் சிரிச்சு அச்சோ அப்படின்னு. பொண்ணா இருந்தா கொஞ்சம் ஈஸி கண்ட்ரோல் பண்ணலாம். பையனா இருந்தா பையன் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னடா நிலைமை. இவங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர்ன்ற பையன் நல்ல உருவமா சமத்து பையன் சொல்றான். அந்த பலராமும் இன்னொரு என்ன சொல்லுவோம் நம்ம பாஷையில சொன்னா லோக்கல் கேடியா இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி எல்லா அவதாரம் அவங்க தலையில வந்து இருந்தா அவங்க எப்படி பண்ணுவாங்க? அவங்களும் பாவம் தானே. சோ அதான் விஷயம், சரிங்களா? இப்போ நான் சிசி எடுக்கிற டைம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. சாரி. ஹரே கிருஷ்ணா. கொரோனா பீரியட்ல இருந்து பகவத்கீதை நடக்கும்போது டெய்லி கதை சொல்லி கேட்டு பழக்கம் ஆயிடுச்சு. இப்போ நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ சிசி தாமோதர் ஆரத்தி பாடிடுங்க. தாமோதர் ஆரத்தி பாத்துட்டோம். யார் இன்னைக்கு தாமோதரை காட்டுறீங்க? ஓகே, கேள்வி எஸ்கேப் ஆறதுலயே இருக்கக்கூடாது. கேள்வி வந்து இந்த நாளைக்கு இதை எழுதினவர் யாரு, பாடினவர் யாரு? பேசிக்கலி சினிமால சொல்லுவாங்கல்ல ஸ்கிரீன் பே, டைரக்ஷன், இதெல்லாம் எனக்கு வேணும். கிளியரா?
டைரக்டர் யாரு, ஸ்கிரீன் பிளே யாரு, சிங்கர் யாரு, ஒய் அன்ற ஸ்கிரிப்ட் எல்லாம் நீங்க நாளைக்கு சொல்ல போறீங்க. நாளைக்கு என்ன கதை அப்படின்னா, முடிஞ்சா நாளைக்கு தாமோதர் அஷ்டகமோட மீனிங் பார்க்கலாம். சரிங்களா? என்ன மாதிரி எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீங்க உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். எதை பாடுறது, எதை சொல்றீங்க, எதை இந்த பாட தாமோதர தாமோதர் அஷ்டகம்ல இப்ப வந்து சினிமால எல்லாம் போடுவாங்கல்ல மத்தடி ஸ்கிரீன் பிளே. இப்போ வந்து நீங்க எல்லாரும் யாரும் சொல்லக்கூடாது, நாளைக்கு தான் சொல்லுவாங்க. ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், சாங் பை அப்படி எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி தாமோதர் அஷ்டத்துக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு. அதை திங்க் பண்ணிட்டு கண்டுபிடிச்சிட்டு வாங்க. எனக்கு ஆல்ரெடி தெரியும் இவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. நாளைக்கு சொல்லக்கூடாதா? நாளைக்கு தான் இன்னைக்கு வேண்டாமா நாளைக்கு மாதாஜி? தான், இன்னைக்கு வேண்டாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு தெரியும்ன்றதால நீங்க சொல்றீங்க. தெரியாதவங்களும் திங்க் பண்ணுன்றதாலதான் நான் 1 day டைம் கொடுக்குறேன். தெரிஞ்சவங்க சொல்றீங்கன்னா அதுக்கு நானே சொல்லிடுவேன். 1 day கொடுத்தா தெரியாதவங்களும் கொஞ்சம் திங்க் பண்ணுவாங்க, ஏன் இந்த கதை இருக்கு அப்படின்னு. அண்ட் நான் இன்னொன்னு கான்பிடென்டா சொல்வேன், தெரிஞ்சவங்களும் நாளைக்கு தப்பா தான் சொல்லுவாங்க. ஓகே, அதனால நீங்களும் ஹரே கிருஷ்ணா ஞாபகப்படுத்துங்க கொஸ்டின். தாமோதர் ஆர்த்தி. ஓகே, தாமோதர் ஆர்த்தி எங்க இருக்கீங்க நீங்க? யாருமே இல்லையே. யாரு இது வரைக்கும் தாமோதர் ஆர்த்தி? கலாவதி மாதாஜி எப்போ? கலாவதி மாதாஜி எப்பவுமே ரெடி. வேற யாராவது ரெடியா இருக்கீங்களா காட்டுறதுக்கு? மாதாஜி நான் போன் ஒண்ணு வாங்கணும். போன் கரெக்ட் பண்ண பிறகுதான் மாதாஜி செய்ய முடியும். அதனாலதான் மாதாஜி பேசாம அது ஓகே, நோ ப்ராப்ளம். வேற யாராவது இருக்கீங்கன்னா அதனாலதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரும் இல்லையா? ஓகே, பாடுறத வேணா பண்ணுவோம். வெரி நைஸ். ஒரு செகண்ட் நான் ஸ்டாப் பண்றேன்.